ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சார்ட் வாட்டர்ஃபால் சார்ட். ஸோ வாட்டர்ஃபால் சார்ட்டோடைய யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரன்னிங் டோட்டலை விஷுவலாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சார்ட் வந்து வாட்டர்ஃபால் சார்ட். ஸோ ரன்னிங் டோட்டல்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்துலேயும் பார்த்துருப்போம். ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் பக்கத்துலேயும் வந்து டோட்டல் போட்டிருப்பாங்க. அது வித்ட்ராவாக இருந்தாலும் சரி, டெபாசிட்டாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் பக்கத்துலேயும் பேலன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ரன்னிங் டோட்டல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரன்னிங் டோட்டலை விஷுவலாக நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சார்ட் அப்படின்னா வாட்டர்ஃபால் சார்ட் தான். சரி, ஒரு சாம்பிள் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டேபிள் வச்சுருக்கேன். இந்த டேபிளில் வந்து எனக்கு சண்டே நைட் வந்து, அதாவது எனக்கு ஓப்பனிங் பேலன்ஸாக வந்து நான் 500 ருபீஸ் வச்சுருக்கேன். மண்டே எனக்கு ஒரு இன்கம் வருது. அதே மாதிரி எனக்கு டியூஸ்டே வந்து எனக்கு அது வந்து ஒரு லாஸ் ஆகுது. வெனஸ்டே எனக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி எனக்கு மாற்றி மாற்றி எனக்கு இன்கம்ஸ் வரவும் செய்யுது, போகவும் செய்யுது. ஸோ பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது. ஸோ எண்ட் ஆஃப் த வீக் வந்து நான் வந்து ஒரு க்ளோசிங் பேலன்ஸை நான் கேல்குலேட் பண்ணுறேன். ஸோ இதை நான் விஷுவலாக நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராஃப் ஷீட்டில். ஸோ இப்போ நான் வந்து ஒரு கிராஃப் ஷீட் வரைஞ்சிக்கிறேன். ஸோ என்னுடைய ஓப்பனிங் பேலன்ஸ் 500 ருபீஸ். ஸோ அதை நான் போட்டுட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு டே எனக்கு ஒரு இன்கம் கிடைக்குது. அதாவது எனக்கு இங்கேருந்து எனக்கு வேல்யூ ப்ளஸில், அதாவது எனக்கு ஆட் ஆகுது, பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பார் ஒன்று வரைஞ்சிக்கலாம். அண்ட் இந்த 2 பாரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டரை, ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுதான் என்னுடைய இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய பேலன்ஸ். அண்ட் அடுத்த நாள் வந்து என்னுடைய வேல்யூ எனக்கு நெகட்டிவில் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோன்னா, இந்த வேல்யூலேருந்து ஒரு 200 ரூபா மைனஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம மைனஸ் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி வந்து ஒரு பாசிட்டிவ் வேல்யூ வரும்போது உங்களுக்கு ஒரு பார் வந்து ஆட் பண்ணணும். இந்த பாருக்கும் முன்னாடி உள்ள பாருக்கும் ஒரு கனெக்டர் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம இதை பார்க்கும்போதே நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் நம்மளுடைய கரண்ட் பேலன்ஸ் எவ்வளோ அண்ட் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ போகுது அப்படின்றத நம்ம ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போதே தெரியும். ஸோ இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ் வேல்யூ, ஒரு பாசிட்டிவ் வேல்யூ அப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் என்னுடைய க்ளோசிங் பேலன்ஸ். ஸோ என்னுடைய டோட்டல் இன்கம் வந்து இவ்வளோ தான். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துலேருந்து நான் வந்து ஒரு க்ளோசிங் பேலன்ஸ் நான் வந்து பார்க்கணும் அப்படின்னா, கடைசியாக வந்து ஒரு பார் ஒன்று வரைஞ்சிப்போம். ஸோ இதுதான் வந்து க்ளோசிங் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் நம்ம ஒரு வாட்டர்ஃபால் சார்ட்டை மேனுவலாக நம்ம க்ரியேட் பண்ணுவோம். ஸோ வாட்டர்ஃபால் சார்ட்டை எக்ஸலில் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு ஒரு சாம்பிள் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் வந்து சேம் டேபிள் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த டேபிளுக்கு நம்ம வந்து ஒரு வாட்டர்ஃபால் சார்ட் ஒன்று க்ரியேட் பண்ணலாம். ஸோ கர்சர் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து அந்த டேபிள் செலக்ட் பண்ணுறதுன்னு செலக்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் போங்க, சார்ட்டில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சர்ட் வாட்டர்ஃபால் ஃபனல் சார்ட் இந்த மாதிரி காட்டும். ஸோ உங்களுடைய வாட்டர்ஃபால் சார்ட்டை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜென்ரலாகவே வாட்டர்ஃபால்ஸ் சார்ட்டில் உங்களுடைய டோட்டல் பார் ஒரு கலர்லேயும், பாசிட்டிவ் வேல்யூ ஒரு கலர்லேயும், நெகட்டிவ் வேல்யூ இன்னொரு கலர்லேயும் காட்டும். ஸோ தட் வந்து நமக்கு ஓப்பனிங் பேலன்ஸ், இன்கம், எக்ஸ்பென்ஸ் இது எல்லாத்தையும் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்றதுனால. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓப்பனிங் பேலன்ஸ் அண்டு க்ளோசிங் பேலன்ஸ் ரெண்டுமே வந்து பாசிட்டிவ் வேல்யூவாக இருக்கிறதுனால எனக்கு அதை இன்கம் அப்படின்னு தான் காட்டுது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து இன்கம் கிடையாது, இது ஒரு டோட்டல் காலம் அப்படின்னு சொல்ல போகிறேன். அதாவது டோட்டல் பார் அப்படின்னு சொல்ல போகிறேன். இதை டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃபார்மேட் டேட்டா சீரீஸ்னு வந்துடும். சப்போஸ் இது வந்து உங்களுக்கு டபுள் கிளிக் பண்ணி வரல அப்படின்னா, இதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மேட் டேட்டா சீரீஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த வேன் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஸோ இப்போ வந்துடுச்சு. ஸோ அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லா கவனிச்சிங்கன்னா இது எல்லா பாருமே செலக்ட் ஆகியிருக்கு. ஸோ என்ன பண்ணுங்கள், இந்த பாரை இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு தடவை செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்லி இந்த டேட்டா பாயிண்ட்டு மட்டும் செலக்ட் ஆகும். அதாவது ஃபஸ்ட் டைம் செலக்ட் பண்ணும்போது எல்லாமே செலக்ட் ஆகும். செகண்ட் டைம் அதை செலக்ட் பண்ணும்போது ஒன்லி இந்த டேட்டா பாயிண்ட் மட்டும் செலக்ட் ஆகும். ஸோ இதை நம்ம என்ன சொல்கிறோன்னா, செட் ஆஸ் டோட்டல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ செட் ஆஸ் டோட்டல் அப்படின்னு சொல்லும்போது இது மட்டும் தனி இன்னொரு கலரில் வந்துடும். அதாவது இது இன்கம் கிடையாது, இதுதான் டோட்டல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் வந்து ஒரு பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல இங்கே 2096 அப்படின்ற வேல்யூ வந்து எனக்கு இது டோட்டல் தான், இது வந்து இன்கம் கிடையாது. சின்ஸ் அது பாசிட்டிவாக இருந்ததுனால அது இன்கம்னு எடுத்துக்கிச்சு. ஸோ நம்ம இதை டோட்டல் அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். இதை ஒரு தடவை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த டேட்டா பாயிண்ட் மட்டும் செலக்ட் ஆகியிருக்கு. செட் ஆஸ் டோட்டல் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளியராக ஒரு வாட்டர்ஃபால் சார்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இதை பார்க்கும்போதே நமக்கு மண்டே எவ்வளோ வந்திருக்கு, டியூஸ்டே எவ்வளோ வந்திருக்குன்ட்டு ஒவ்வொரு நாளுடைய ஸ்ப்ளிட்டப்பும் நமக்கு கிளியராக நமக்கு காட்டும். அதே மாதிரி நமக்கு ஓப்பனிங் பேலன்ஸ், க்ளோசிங் பேலன்ஸ் இது எல்லாமே நமக்கு கிளியராகவும் காட்டும்.
ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஓகே, இந்த இடத்துல ஒரு டேபிள் வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ப்ராடக்ட்டுடைய ப்ரைஸ் வந்து நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்து இங்கே டெய்லியும் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு நாள் ரூ. 150 இருக்குது, இன்னொரு நாள் ரூ. 125 இருக்குது, அடுத்த நாள் அது வந்து ரூ. 130 மாறுது. ஸோ இப்போ இந்த இடத்துல நல்லா கவனிச்சிங்கன்னா நம்ம வந்து ஆக்சுவல் வேல்யூவே இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதாவது என்னென்னா, இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து ₹25 வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. பட் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், ஆக்சுவல் பேலன்ஸே இங்கே கொடுத்துறோம். ஸோ இப்போ நம்ம இந்த வச்சு நம்ம வந்து ஒரு வாட்டர்ஃபால் சார்ட் க்ரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வச்சு நம்ம ஒரு பேலன்ஸை நம்ம க்ரியேட் பண்ணணும். இப்போ உதாரணமாக நான் வந்து ஒரு பேலன்ஸை நான் இங்கே க்ரியேட் பண்ணுறேன். இங்கே ஆக்சுவல் வேல்யூ வந்து 150. இங்கே நான் என்ன பண்ணுறேன், இந்த வேல்யூவோட இப்போ நான் இதிலேருந்து நான் டிஃப்ரென்சஸை கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ ப்ரீவியஸ் எக்ஸாம்பிளில் வந்து நமக்கு டிஃப்ரென்சஸ் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நம்ம வாட்டர்ஃபால் சார்ட்டை க்ரியேட் பண்ணோம். ஆனால் இங்கே டிஃப்ரென்சஸ் இல்லை, இங்கே டைரெக்டாகவே ரன்னிங் டோட்டல் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எப்படி நம்ம டிஃப்ரென்சஸை கண்டுபிடிப்போம் அப்படின்னா, ஸோ என்னுடைய கரண்ட் வேல்யூ வந்து 125, என்னுடைய ப்ரீவியஸ் டேவோடைய வேல்யூ வந்து எவ்வளோனா 150. என்டர் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு -25 அப்படின்றது டிஃப்ரென்ஸ் எனக்கு கிடச்சிரும். ஸோ அதே மாதிரி இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பாசிட்டிவில் 5 அப்படின்னு எனக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா -50, இங்கே வந்து +20, +15. ஸோ இந்த மாதிரி எனக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ் இது எல்லாமே எனக்கு இங்கே வந்துடுச்சு. சரிங்களா? ஸோ இப்போ நான் வந்து இந்த காலமையும் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, இந்த காலமையும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இன்சர்ட்டில் போய்ட்டு வாட்டர்ஃபால் சார்ட்டை இன்சர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேபிளுக்கு நம்ம ஒரு வாட்டர்ஃபால் சார்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஒர்க்கு கூட, அதாவது நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணக்கூடிய எக்ஸ்பென்சஸை கூட நம்ம ஒரு வாட்டர்ஃபால் சார்ட்டில் நம்ம க்ரியேட் பண்ணலாம். இப்போ உதாரணமாக நான் இங்கே ஒரு ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சும்மா ஒரு மந்த்லி பட்ஜெட் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். ஸோ சேலரி எவ்வளோ, அதர் இன்கம்ஸ் எவ்வளோ, ஸோ எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருக்குது அப்படின்றதையும் போட்டு நான் ஒரு வாட்டர்ஃபால் சார்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வாட்டர்ஃபால் சார்ட். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான சார்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.